ஹலோ எவ்ரி ஒன், என்னோட 12 month old சனுக்கு ட்ராவல் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் என்ன பேக் பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. வெறும் ஃப்ளைட்டில் மட்டும் இல்லை, த்ரூ அவுட் வெக்கேஷன் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் இந்த பாக்ஸை வந்து அமேசானில் வாங்கினேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தனித்தனி செக்மெண்ட்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம கேரி பண்ணிக்கலாம். ஒரு இதில் வந்து 3 types ஆஃப் பிஸ்கெட்ஸ், பேபி பிஸ்கெட்ஸ் போட்டோம், ஆப்பிள், பனானா அண்ட் சாக்லேட் ஃப்ளேவர். இன்னொரு செக்மெண்ட்டில் வெஜி ஸ்ட்ராஸ் அண்ட் வெஜிடபிள் சிப்ஸ் அதை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் 2 ஃப்ளேவர்ஸில் வந்து ஸ்மூதி பவுச்சஸ் எடுத்துக்கிட்டேன் அண்ட் 1 ஃப்ரூட் கஸ்டர்ட். ஆல்சோ இது எல்லாமே வந்து டாப் அப் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராஸ் வந்து லக்கேஜில் வச்சுருக்கோம். டாட்லரோட ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பேக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சேவ் பண்ணுங்கள், ஆல்சோ ஃபாலோ ஃபார் மோர்.